1947 இந்துஸ்தான் சுதந்திரம் அடையும் போது பஞ்சாப் அப்படிங்கிற பகுதியை வந்து ரெண்டாக பிரித்தாங்க. ஏன்னா பஞ்சாப்போட ஒரு பகுதி வந்து பாகிஸ்தானுக்கும், பஞ்சாப்போட இன்னொரு பகுதி தான் வந்து இந்தியாவுள்ளேயும் இருந்தது. ஸோ லாகூர் அப்படின்ற பகுதி வந்து அப்போ வந்து அந்த இடத்துல ஒரு மெயின் சிட்டியாக இருந்தது. அந்த லாகூர் அப்படின்ற பகுதி பாகிஸ்தானுக்குள்ளே போனதுனால பஞ்சாப் அப்படின்ற மாநிலத்துக்கு இப்போ ஒரு தலைநகரம் தேவைப்பட்டது. ஸோ அன்றைக்கி இருந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா சண்டிகர் அப்படிங்கிற பகுதியை வந்து பஞ்சாபின் தலைநகராக அறிவிச்சாங்க. அதற்கு பிறகு 1966 வருஷம் பஞ்சாப்பை நிர்வாகம் பண்ண முடியல, பஞ்சாப் வந்து ரொம்ப பெரிய மாநிலமாக இருக்குது, ஸோ அந்த பகுதியை வந்து மொழிவாரியாக 2 மாநிலங்களாக பிரிக்கணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையின்படி 1966 பஞ்சாப்பை மீண்டும் 2 பகுதிகளாக பிரித்து பஞ்சாப் ஹரியானா அப்படின்னாச்சு. ஸோ சண்டிகர் அப்படிங்கிற பகுதி வந்து எங்களுக்கு தலைநகராக வேணும் அப்படின்ட்டு பஞ்சாபில் இருக்கிறவங்க கேட்டாங்க. சண்டிகர் அப்படிங்கிற பகுதியை தலைநகராக வேணும் அப்படின்ட்டு ஹரியானாவில் இருக்கிறவங்க கேட்டாங்க. ஸோ அந்த பிரச்சனை வந்து பெருசாக இருந்ததுனால அன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது அப்படின்றதுனால அந்த சண்டிகர் அப்படிங்கிற பகுதியை ஒரு யூனியன் பிரதேசமாக அறிவித்து 2 மாநிலங்களுக்கும் தலைநகராக அறிவித்தாங்க. இந்த உலகத்திலேயே 2 மாநிலங்களுக்கு தலைநகராக இருக்கிற ஒரே ஒரு பகுதி வந்து சண்டிகர் மட்டும்தான். இந்த